என்ன வெயில் 110 டிகிரி அம்ஜா 110 டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுறு பாக்கு முருக வண்டின்னு எடுத்து ஏன்டா அங்க அப்புறம் போலீஸ் நிக்கிறாங்க. அட ஆமா சரி ஹெல்மெட் எடு போட்டுக்கிட்டு போவோம். எந்த முருக ஹெல்மெட் சீக்கிரம் போட்டு காம்புவோம். இந்த நேரத்துல ஹெல்மெட்டை கிளீன்ல பண்ண மாட்டியா? ஃபர்ஸ்ட் உங்க ஹெல்மெட்டை கட்டுடா. ஹெல்மெட்டை கிளீன் பண்ணணுமா? ஐயோ முருகா நீ வேற என்னையே கிளீன் பண்றது பெரிய வேலையா இருக்கு. இவ வேற அதை வேற எனக்கு கிளீன் பண்றது காமெடி வேண்டாம். அடடே உன் முடி ஏன் கொட்டுதுன்னு இப்ப கண்டுபிடிச்சிட்டேன். ஹெல்மெட்டை கிளீன் பண்ணாக்குனாலதான் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வரும். உங்க கிளீன் பண்ணு. சரி கொஞ்ச நேரம் போறதுக்கு முருகா போலீஸ் கிராஸ் பண்ண உடனே கழட்டி வச்சிடலாம். எதுக்கு என் முடியும் கொட்டுறதுக்கா? ஒழுங்கா இப்பவே கிளீன் பண்ணித்தாரா. இப்ப எப்படி முருகா கிளீன் பண்றது? நான் வர வழியில ஸ்கை ஒன் மால்ல பார்த்தேன். ஹெல்மெட் டிஸ்இன்ஃபெக்டன் மிஷின் வச்சிருக்காங்க. அப்புறம் குயிக்கா ஹெல்மெட்டை கிளீன் பண்ணி தராங்க. வா போவாங்க. ஹெல்மெட் எடுத்து வண்டியில வை. வண்டியில ஏறு.